ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். வெல்கம் டு அவர் சேனல் மஜா தமிழ். தனுஷும் சரி, அவரோட மனைவி ஐஸ்வர்யாவும் சரி, நாங்கள் விவாகரத்தை செஞ்சு வாழ போகிறதா சொல்லி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது மூலமாக 18 வருஷம் இவங்களோட திருமணம் வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா முடிவுக்கு வந்திருக்கு. இது தனுஷ் ஃபேன்ஸுக்கும் சரி, ரஜினியோட மகளான ஐஸ்வர்யா ஃபேன்ஸ் எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா அதிர்ச்சியாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஐஸ்வர்யா தனுஷ் அவங்க மகன்களோட இருக்க சில க்யூட்டான தருணங்களை தான் பார்க்க போகிறோம். ஸ்கிப்பை நம்ம ஃபுல்லாக பாருங்கள் ஃப்ரெண்ட். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் சப்போர்ட்டை கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும்.